Oh no! Ay, மூக்குல குத்தாது. அப்பா. Oh no! காட்டு. இந்த இடம் ஒரு மாதிரி வீங்கி இருக்கு இந்த இடம்லாம். இந்த ஒரு முடியை மட்டும் விட்டுட்டு இருக்கேன். Oh no! என்னதானே பண்ண சொல்ற? சரி ஓகே. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணு, நீ ஸ்டார்ட் பண்ணு. ஏய், ஸ்டார்ட் பண்ணு. நான் தூங்கி எழுந்திருக்கேன். பகல ஒரு மாதிரி. சரி சவுண்டா பேசு. ஒரு ஜின்னு பேச கூடாது. சவுண்டா பேசு. ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் இல்லம்மா? கண்டிப்பா. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா கேட்ட ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பர்டிகுலரா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தொடர்ந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கக்கா, ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கக்கான்னு சொல்லிட்டே இருந்தீங்க. நானும் இன்னைக்கு பண்றேன், நாளைக்கு பண்றேன்னு சொல்லிட்டு கடைசி அந்த நாள் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம ஸ்னீசிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். ஓகே, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இது நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். அதுக்கான நாங்க என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னு ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பட்ஸ், ஆக்சுவலாக இது எப்படி பண்ணுறது எங்களுக்கு தெரியல. நாங்களே மற்றவங்க பண்ணதை பார்த்து தான் பண்ணிட்டு இருக்கோம். பட்ஸு யூஸ் பண்ணுறாங்க. பட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஆமாம் இது வந்து மிளகா, இது வந்து பெப்பர் வந்து இப்போ தான் அரைச்சி வச்சிருக்கேன். நான் ஓப்பன் கூட பண்ணல. ஓப்பன் பண்ண உடனே ரெடி வரும். சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நீதான், உனக்குதான். நானா? Oh no! இப்போ இது எப்படி பாக்ஸ் நம்ம வந்து ஓபன் பண்ணி அப்படியே ஸ்மெல் பண்ணணுமா? ஆமா. அப்போ நீ ஃபர்ஸ்ட் பண்ணு. சூடா இருக்கு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஓகே இப்போ நம்ம வந்து சேலஞ்சுக்குள்ள போயிடலாம். சரி ஓகே, நான் ஃபர்ஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை அரைச்சதே நான் நினைச்சேன் சரி ஓப்பன் அரைச்சி அப்படியே இவங்க கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க எனக்கு ஆஃப் வைப்பாங்க நினைக்கல. ரெடியா? ரெடி. வந்து டைம் செட் பண்ணிக்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து 20 செகண்ட். ஒரு என்ன பொருளா என்னது இதை வந்து மோந்து பார்க்கறதுக்கு வந்து 20 செகண்ட். 20 செகண்ட்குள்ள அவங்க வந்து ஸ்னீஸ் பண்ணலன்னா அதுக்காக ஸ்னீஸ் வந்தும் அடக்கலாம் கூடாது. வந்துச்சுன்னா பண்ணிடணும். அது விருப்பம். சரி ஓகே. ஃபர்ஸ்ட் நீ தான் பண்ண போற. இங்க பாரு 20 செகண்ட்ஸ் வந்து டைம் நான் செட் பண்ணிருக்கேன். சரியா? ஓகே. டைமிங் ஆன் பண்ணிருக்கியா? வந்துச்சா? என்ன முடிய போகுது? வரல, என் கண்ணுல தான் இருக்குது. கண்ணுல. Oh no! கண்ணுமா தும்பு வந்துச்சுமா. எனக்கு கண்ணு தான் ஏறிச்சு. பால் யா வரல. நீ ஓகே, மறுபடியும் 20 செகண்ட்ஸ். ஏய், என்ன மந்திராலம் போடுற நீ? ஓடு நல்லா. வரதா ஐயோ பார்க்க கூடாது மணி. எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்து இருக்கு பாரு. அப்ப நீ தான் சொல்ற. கண்ணுல இருந்து தண்ணி வந்து நான் ஏன் எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி கூட வரலையே. ஐயோ கண்ணு. பின்ன நீ எல்லாத்தையும் கண்ணுல விட்டுட்ட. ஏய், ரெண்டு பேருமே இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணிட்டோமா? ஆமா. அப்ப டிரா ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்ஸ். மூக்குல போன பெப்பரை க்ளீன் பண்ண போற. ஆமா. சரி வாங்க, நீ ஃபர்ஸ்ட்.
நீ இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் சார். மாட்னியா? டைமிங் வந்து தரையில வச்சுட்டேன். நீ அதை பார்த்து இதனோட பவர்லாம் நம்ம பத்தலன்னு நினைக்கிறேன். இது அச்ச உடனே அந்த சூட்லயே பண்ணிடணும். அப்பதான் நீ டக்குன்னு தும்பிடுவேன். இப்ப நீ உனக்கு எந்த மூக்குல பெப்பர் ஏறிச்சு? எந்த சந்துல? ஏதோ ஒரு சந்துல ஏறிச்சு. எந்த சந்து சொன்னா சந்துல இல்ல, கண்ணுல தான் ஏறிச்சு, மூக்குல ஏறல. சரியா? ரொம்ப உள்ள விட்டுறது அந்த பக்கமா வச்சு விடு. பயமா இருக்கு, சீக்கிரமா ரொம்ப விடுற. சரியா? நீ மட்டும் எனக்கு எவ்வளவு உள்ள விட்ட? உள்ளே போல கை விடு. அடி நாயா, நீ எனக்கு இவ்வளவு தூரம் இது வரைக்கும் எனக்கு உள்ள போச்சு. நான் பட்ஸ் பஞ்சே உள்ள போறேன். லூஸ். ஃபர்ஸ்ட்ல இருந்து பயமா இருக்குமா எனக்கு? அந்த பேப்பர் கண்ணு போடுது மாதிரி. இந்த வா. அண்ணன்டா. ரொம்ப பயமா இருக்கு. தும்பிட்டியா? இங்க பாரு. இன்னும் 8 செகண்ட்ஸ் பேலன்ஸ் இருக்கு. அதுக்குள்ள நீ வந்து தோத்துட்ட. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து டிரா, செகண்ட் ரவுண்ட்ல வந்து நான் வின் பண்ணிட்டேன். ஏய் தும்பல் இல்ல, ஒரு மாதிரி இதுதான் தும்பல். தும்பல். அப்பா, நான் பெப்பர் கண்ணுல பட்டுச்சு இந்த இடத்துல. எனக்கு தான் பாரு கண்ணல எரியுது. நல்லா மூக்குல விடுவாங்களே பட்ஸ் ஏறாச்சு. நீ தானே எடுத்து வந்த. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்னதுன்னா மிளகாய் தூள். அப்பா வாங்க சார், வாங்க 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 வாங்க. இது நீங்க தான் ஃபர்ஸ்ட். மிளகாய் தூளா? கண்டிப்பா நான் தும்பிடுவேன் நினைக்கிறேன். சரி ஓகே. சரியா? ஏய் மா, என்ன பண்ற? நம்ம காலேஜ். ஏய் இப்பவே இவ்வளவு தூரத்துல இருக்க மாதிரியே வந்து கம்முனு. சரி ஓகே. Your time starts now. ஏய் மூச்சு பிடிச்சிருக்க கூடாது. மூச்சு பிடிக்க கூடாது. மூச்சு பிடிக்கிற நீங்க. ஏமா? அப்பா. கண்ணாடி எரியுது. எனக்கு மூக்குல எரியுது. மிளகாய் தூள், பெப்பர் இங்கலாம் எரியுது. மிளகாய் தூள். நாய மூக்கு வச்சு அழுத்துற உள்ள மூஞ்ச பயமா சுத்தி பயமா பட்டுச்சு உள்ள. சரி ஓகே, நெக்ஸ்ட் எனக்கு. எனக்கும் இங்கலாம் எரியுதுதான். வா. என்ன உனக்கும் காச்சலா? பண்ற மாதிரி நல்லா வேணாமா ப்ளீஸ் மா. போதும் போதும் மா, டக்கு தொல்லோட ரொம்ப நெறியேறும். இப்ப பாரு எனக்கு டைம் ஆகுது. இப்ப பாரு ஆண்டி அது மாதிரியா? ஐயோ ஆன் பண்ண. ஏய் இன்னைக்கு தரணும். வா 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 வா. தும்பு வந்துச்சா? ஏ வா பண்ணு. அப்பா. Oh no! போ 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 மூஞ்சிக்கு போ. என்னது தோதுல போ. தும்மல் வருது எனக்கு ஒரு மாதிரி. அது தொண்டைக்கு ஏறுது. மா போய் மூஞ்சி கேட்டா எரியும் டக்குன்னு. நாயா தள்ளி விட்டா தும்பலாம்ல. தும்பல் உனக்கு இது வருதுன்னு உனக்கு சரி. தும்பலோ இரும்பலோ ஏதோ ஒண்ணு மூச்சு விட்டா மூஞ்சில அடிக்குங்க. நாயா எரி போகுது. செம்மையா எரியுது. பெப்பர் லைட்டா பண்றது இப்படி எரியுது.
எரியுது. அப்பா இந்த மிளகாத்தூள் வந்து அப்படியே அந்த எனக்கு தும்பல் கூட வரல, ஒரு மாதிரி அது அந்த காரம் வந்து தொண்டைக்கு ஏறி இந்த பக்கம்லாம் ஆல்ரெடி பெப்பரே இந்த பக்கம் மூஞ்சி ஃபுல்லா பூசி ஒரு பக்கம் ஃபுல்லா எரியுது. இப்போ மிளகாத்தூளும் நல்லா எல்லா இடத்துலயும் பட்டு செமையா எரியுது. அதனால ரெண்டு பேருமே போய் மூஞ்சி கழுவிட்டு எனக்கு இந்த லெஃப்ட் சைடு கண்ணு தான் எரியுது, சுத்தி பெப்பர் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் எரிஞ்சிட்டு இருக்கு. வெயில் வேற அடிக்குது, பயங்கரமா எரியுது. ஐஸ் கட்டி எடுத்து வந்து வைக்க போறேன். எனக்கு தான் எரியுது. ஒரு பக்கம் ஃபுல்லா திகி திகி திகிட்டு எரியுது, இந்த பக்கம் ஃபுல்லா. அப்பா அப்படியே நெருப்பு பட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு. அப்பா முடியல. அம்மா சேனலை முடிச்சிக்கலாமா? கடைசியா மிளகா வீடியோ இல்ல. அப்பா ஐஸ் கட்டி எத்தனை போயிருக்காங்க மூஞ்சில வைக்கிறதுக்கு. ஐஸ் கட்டியே இல்லடி, இதான் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ் அந்த ஐஸ் ட்ரேல தண்ணியே ஊத்தி வைக்கலையா? இதான் கிடைச்சது. ஏய் கூட நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? போதும். அப்போ உன்னாலதான் எல்லாம். கண்ணு உள்ள போல மிளகாத்தூள் மேல இங்க மேல பட்டுச்சு. உள்ள போயிருந்துச்சுன்னா எல்லாரும் டான்ஸ் ஆடி பண்ணி எகிரிச்சு. தப்பிச்சேன். உனக்கு கண்ணு உள்ள போயிடுச்சா? எனக்கு கண்ணு உள்ளதான் போல, இந்த ஓரத்துல பட்டுச்சு. இந்த அப்படியே சுத்தி இந்த ரவுண்டு. சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். வேணாமா? ஐயோ அப்பா, ஸ்னீசிங் சேலஞ்ச் இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. சரி வா, இது மிளகா தானே. ஐயோ ஃபைனலா முடிச்சிடலாம் மிளகாவோட. இதெல்லாம் வந்து பவுடர்ன்றதுனால நம்ம மூச்சு விடுமா, அந்த காத்துல வந்துருச்சு. இது சாலிடா தானே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய் நீ ஃபர்ஸ்ட். நீ தான் ஃபர்ஸ்ட், நான் இல்லை போ. அப்பா சரி ஸ்டார்ட் பண்ணவா? சீக்கிரமா முடிச்சு நீ தான் நான் first எரிச்ச பண்ணுவ. தாங்கல. நான் டப்பா போய் தரேன். தேங்காய் எண்ணெய் வைக்கணும். தரேன். சொல்லு, வருதா சொல்லு, டக்குன்னு சொல்லு. தும்பு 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 தும்பு. டைம் முடிய போகுது, இன்னும் 10 செகண்ட் இருக்கு. வரலடி, எனக்கு மூஞ்சி ஃபுல்லா எரியுது. எரியுதா? எரிச்சல்ல எனக்கு அந்த கான்சென்ட்ரேட் இருக்கு. நீ மூச்சு விடுறியானே தெரிய மாட்டேங்குது. தொண்டையில இருக்குமா? தொண்டையில தான் எங்களுக்கு எல்லாம். அப்பா அது முதுகுல இல்ல, யாரும் நின்று கிடையாது. ரெண்டு பேருமே ஒரு மாசம் ஆயிட்டு மூஞ்சி ஃபுல்லா எரிஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் போயிட்டு தேங்காய் எண்ணெய்லாம் ஃபேஸ்ல வச்சாதான் சரியாகும். அதனால அம்மா ரெட் ஆயிடுச்சு. கட்டு கட்டு. இந்த இடம்லாம் ரெட்டா ஒரு மாதிரி வீங்கி இருக்கு. இந்த இடம்லாம் ஓகே போதும். வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, யாரும் தயவு செய்து இது மாதிரி யாருமே ட்ரை பண்ணாதீங்க. உன்ன மாதிரி ட்ரை பண்ண கூடாது தானா. இவ்வளவு தூரம் டப்பால வச்சுட்டு அது இல்லாம எல்லாமே பவுடரா நான் எடுத்துட்டேன். ஓகே, ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ண சொன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏதோ அவங்க பண்ணியாச்சு. பரவாயில்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டாங்கன்றதுக்காக பண்ணதுனால எங்களுக்கு ஒரு ஹாப்பி தான். அப்படியா? அப்ப இன்னும் கொஞ்சம் பவுடர் போட்டுக்கிறியா? ஓகே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். எப்படி இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் அதான் நீங்களாம் பண்ணும்போது பவுடர் வச்சுலாம் ரொம்ப பண்ணாதீங்க. அது ரொம்பவே ஹர்ட் ஆகுது. கண்ணுலாம் எரியுது, இந்த இடம்லாம் எரியுது, வாய் சுற்றி எரியுது. முக்கியமாக இந்த இங்கே தான் பயங்கரமாக எரியுது. நீ அந்த டப்பால வந்து இப்படி இப்படி வைக்கும்போது இந்த இடம் உனக்கு பட்டுச்சு மிளகாத்தூள்ல, அதனால இந்த இடம்லாம் எரியுது உனக்கு. எல்லா இடமும் எரியுது. சரி ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாமாம்மா? பாவம், தயவு செஞ்சு முடிச்சுக்கலாம்.
ஓகே, இதோட நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நீங்க அப்புறம் இந்த வீடியோ பண்ணோமா? இனிமேல் ஸ்னீசிங் சேலஞ்சே நாங்க பண்ண மாட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமே இவ்வளவு ரண கொடூரமா பண்ணிட்டோம். ஆக்சுவலா எனக்கு பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்னும் கரெக்டான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இன்க்ரீடியன்ட்லாம் எடுத்து வச்சு பண்ணணும். நாங்கள் தேவையில்லாம நான் தான் இந்த மிளகா பொடி மிளகாத்தூள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வச்சு பண்ணிட்டேன். இவங்க ஐஸ் கியூப் நான் வைக்கவே இல்லைனா இந்த ஜூஸ் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கனால அதை எடுத்து வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. சாரி தங்கப்பட்டு. சரி போலாம். சரி, வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவே நாங்க பண்ணி இருக்கோம். திடீர்னு என் போன் வந்து ஸ்டக் ஆகுது, என்ன ரீசன் தெரியல. சரி, ஓகே, இந்த வீடியோ நீங்க கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நாங்க நிறைய பிராங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், சேலஞ்சஸ் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன், வெயிட் கெயின் டிப்ஸ், இது மாதிரி நிறைய நம்ம சேனல்ல பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். எங்களுக்கு இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜ் பண்ணும். அதுதானமா? கண்டிப்பா. சரி, ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Bye.